Your conscience. நாம் இங்கே வாசிக்கிறோம் අපිට මෙතන කියවන්න ලැබෙනවා ரெண்டு ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் දෙවනි රාජාවලිය ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் දෙවනි රාජාවලියේ 6වෙනි පරිච්ඡේදයේ ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் எலிசா தீர்க்கதரிசி குறித்து ஒரு காரியத்தை நாம் வாசிக்கிறோம். දෙවනි රාජාවලියේ 6වෙනි පරිච්ඡේදයේ අනාගත වක්තෘ එලිසා ගැන අපි පදයක් කියවනවා. நாம் சபையில் இவைகளெல்லாம் நாம் காலாகாலமாய் நாம் சபையில் போதித்துக் கொண்டே இருக்கிறோம். අපි මේවා ගැන සභාවේ කාලයක් තිස්සේ දේශනා කරමින් සිටිනවා. 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். දෙවනි රාජාවලියේ 6වෙනි පරිච්ඡේදයේ 5වෙනි පදය. ஓகே 5 6 7 வாசிப்போம். කෙනෙක් ලීයක් කපද්දී ඒ පොරතලය වතුරට වැටුණේය. එවිට ඒ මනුස්සයා අනේ ස්වාමිනි මේක ඉල්ලාගත් එකකී කියා හඬ නගා කීවේය. 6ආம் வசனம். එවිට දෙවියන් වහන්සේගේ මනුස්සයා එක් වැටුනේ කොතනේදයි ඇසුවේය. ඔහු ඒ ස්ථානය ඔහුට පෙන්වූ විට ඔහු දණ්ඩක් කපා එහි දැමුවේය. එවිට යකඩය පාවුනේය. ඔහු ඒක අරගන්නයි ඔහුට කීසේක. அருமையானவர்களே, நாம் நம்முடைய சபையில் நாம் திரும்ப திரும்ப நாம் வலியுறுத்தி சொல்வது என்னவென்றால், ප්‍රේමවන්තයනි අපේ සභාවේ අපි නිතර අවධාරණය කරන දේ නම් මෙන්න මෙයයි. ரைச்சியஸ்னஸ் இன் மணி மேட்டர்ஸ் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். මුදල් කෙරේ ධර්මිෂ්ඨකමින් ජීවත් වීම ගැන අපි දේශනා කරනවා. ஃபெய்த்ஃபுல்னஸ் இன் மணி மேட்டர்ஸ் பத்தி பேசுறோம். මුදල් කෙරේ අවංකභාවයේ සිටීම ගැන අපි දේශනා කරනවා. கடன்படாத ஒரு வாழ்க்கையை நாம் பிரசங்கிக்கிறோம். ණය නොවී ජීවත් වෙන ජීවිතය ගැන අපි දේශනා කරනවා. கடன் பட்டாலும் அதை சீக்கிரமா இதை அடைச்சணுங்கிறத நாம் பிரசங்கிக்கிறோம். අදිස්සියේ ණය වුණොත් ඒ ණය ඉක්මනින් ගෙවා අවසන් කරන්න කියලා අපි දේශනා කරනවා. இதெல்லாம் நீதி செய்கிற ஒரு வாழ்க்கை. මේක ධර්මිෂ්ඨ ජීවිතයක්. இங்க ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். මෙතන එක මනුස්සයෙක් ගැන කියවන්න ஒரு ලැබෙනවා. மனுஷன் ஒரு கோடாரியை இரவலாக வாங்கிட்டான்னு வாசிக்கிறோம். එක මනුස්සයෙක් පොරවක් ණයට ලබාගෙන ඇවිල්ලා තියෙනවා කියලා අපි දැනගන්න. யாத்ராகம புஸ்தகத்தில் ஒரு இடத்துல இப்படி நாம் வாசிக்கிறோம். திருப்ப வேண்டாம். පෙරලකට අවශ්‍ය නැහැ. නික්ම යාමේ මේ වගේ දෙයක් අපි කියවන්න ලැබෙනවා. இரவலாக ஒரு பொருளை வாங்கி அந்த இரவலுக்கு ஒரு சேதம் வந்தால் அதுக்கு அவன் உத்தரவாதி என்று வாசிக்கிறோம். එතනදී ලියා තිබෙනවා යම්කිසි කෙනෙක් යම්කිසි දෙයක් ණයට අරගෙන ඇවිල්ලා තිනවා නම් ඒකට මොනාරි ආනියක් වුණොත් එයා සම්පූර්ණ වගකීම ඒ වෙනුවෙන් ගන්න ඕන කියලා ලියා තිබෙනවා. 5ஆம் வசனத்தில் 5වෙනි පදේ என்னுடைய தமிழ் வேதாகமத்தில் இந்த வார்த்தை ரொம்ப அருமையா இருக்கு. දෙමළ බයිබලයේ මේ ගැන ලස්සනට ලියා තිබෙනවා. ஐயோ என் ஆண்டவனே அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான் அப்படின்னு வாசிக்கிறோம். ඒ බයිබලේ සඳහන් වෙලා තියෙන මේ මිනිසයා අනේ ස්වාමීනි මේක ණයට ගත දෙයක් කියලා කෑ ගාලා කිව්වා. அப்படிதான் இருக்கா? ஆங்கிலத்தில் அப்படிதான் இருக்கு. என்று கூவினான். ஐயோ இரவல் வாங்கிட்டேனே அப்படின்ட்டு. අයියෝ මේක ණයට ගත දෙයක් නේ නැති වුණානේ කියලා කෑ ගාලා කිව්වා. ஐயோ இரவல் வாங்க கூடாது, අයියෝ මම ණයට ගන්න හොඳ නෑ. நான் வாங்கியிருக்க கூடாது. මේක ණයට ගන්න හොඳම නෑ. இப்ப இன்னைக்கு இவ்வளவு அளவுக்கு ஆயிடுச்சு, இப்ப දැන් මේක லොකු ප්‍රශ්නයක් වුණා. இவ்வளவு நஷ்டம் ஆயிடுச்சு, මේකෙන් මට ලොකු අලාභයක් වුණානේ. நான் என்ன செய்வேன்னு தெரியல ஆண்டவரே මොකද්ද කරන්න කියලා තේරෙන්නේ නැහැ ස්වාමීනි. என்று கூவினான். එසේ කියලා කෑ ගැව්වා. அவனுடைய மனசாட்சி ஒரு கூவுகிற மனசாட்சி. ඒගොල්ලන්ගේ අර්ධ සාක්ෂිය කෑ ගන්නා වූ අර්ධ සාක්ෂි. அருமையானவர்களே, ප්‍රේමවන්තයිනි இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவர்கள் මේ ස්ථානයේ වාඩි වෙලා ඉන්න ඔබ யார் கையை உயர்த்த வேண்டாம். කවුරුත් අත ඔසන්න එපා. எவ்வளவு கடன்பட்டவர்களா இருப்போமானால் අපි මුදල් ණයට අරන් තිබෙනවා නම් அந்த பணத்தை நான் திரும்ப கொடுக்கணுமே, ඒ මුදල මම නැවත දෙන්න நான் அதை ඕනේ. செட்டில் பண்ணணுமே சீக்கிரம். ඒ ණය මම බේරන්න ඕනේ. அதை குறித்து கொஞ்சம் கூட நமக்கு யோசனை இல்லைன்னு வச்சுங்க. අපි හිතමු ඒ ගැන කිසිම කල්පනාවක් නැතුව අපි ජීවත් වෙනවා කියලා. பாரப்படல, කිසිදු බරක් නැහැ. தீவிரப்படல, ඒ ගැන කිසිදු කලබලයක් නැතුව ඉන්නවනම් வாங்கின கடனாவே இருக்கு. ගත්තු ණය පියවන්න නැතුව ඔමම තියෙනවා. ஆனா நான் என்னுடைய சொந்த வாழ்க்கையை நான் அபிவிருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன். නමුත් මම මගේ පෞද්ගලික ජීවිතය අලුත් වැඩියක් කරමින් ඉන්නවා. நான் வாங்கிக்கிறது என்ன, நான் என்னுடைய வாழ்க்கையை அபிவிருத்தி பண்ணி என்னென்ன செஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் செய்றேன். ණය ගෙවන්න ඕන කියලා මට බරක් නැහැ. නමුත් මගේ ජීවිතේ මම අලුත් වැඩියක් කරගන්නවා. கடனை குறித்து எனக்கு அக்கறை இல்ல. ණය ගැන මට කිසිදු බරක් නැහැ. தேவன் அங்கேருந்து பாப்பார். දෙවියන් වහන්සේ උඩ ඉඳලා මාතියා බලයි. அவர்களுடைய வாழ்க்கையில் இரும்பு மிதக்கவே மிதக்காது. මෙවැනි අයගේ ජීවිතේ යකඩ කවදාවත් පාවෙන්නේ නැහැ. எங்கேயாவது ஒரு வாழ்க்கையில ஒரு இப்படி ஒரு மிரக்கல் பார்க்க முடியுமா? இரும்பு எங்கேயாவது மிதக்குமா? යකඩ පාවෙන එක කවදාද ඔබ දැකලා තියෙනවද? நிச்சயமா இரும்பு மிதக்கும். සැබවින්ම යකඩ පාවේ. ஆமென். ආමෙන්. யாருடைய வாழ்க்கையில் என்றால் කාගේ ජීවිතේ දේශේ වෙන්නේ? அருமையானவர்களே, இந்த ஹால்ல நீங்க எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி,
ප්‍රේමාන්තන මේ ශාලාවේ කී දෙනෙක් හිටියොත් ප්‍රශ්නයක් නැහැ. இரவல் வாங்கியிருந்தாலும் சரி, கடன் வாங்கியிருந்தாலும் சரி, ණය කරත් තිබුණොත් හරි ප්‍රශ්නයක් නැහැ. அது எவ்வளவு வெயிட்டா உள்ளார போயிருந்தாலும் சரி, ඒ ණය බර කොච්චර පල්ලයට ගිහිල්ලා තිබුණොත් හරි ප්‍රශ්නයක් அது නැහැ. எவ்வளவு ஆழத்துக்கு போயிருக்கு, எவ்வளவு வெயிட்டா போயிருக்குங்கிறதெல்லாம் காரியமே ඒ கிடையாது. ණය බර කොච්චර ගැඹුරට ගිහිල්ලා තිබුණොත් හරි ප්‍රශ්නයක් නැහැ. தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த முடியும். මගේ ජීවිතේ දෙවියන් වහන්සේ ආස්කමක් කරන්න පුළුවන්. நான் என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். මගේ ජීවිතේ බොහෝ අය මම දැකලා තියෙනවා. ஷேர் மார்க்கெட்ல கொண்டு போய் விட்டவங்க, කොටස් වෙළඳපොලේ සල්ලි නැති කරපු අය. தலைமறைவானவர்கள், ණය බර නිසා ඇංගිලා හිටපු අය. அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையிலாம் தேவன் அற்புதத்தை நடத்தியிருக்கிறார். මෙවැනි අයගේ ජීවිතයේ දෙවියන් වහන්සේ බොහෝ ආස්කම් කරලා තියෙනවා. தங்களுடைய தங்களுடைய தன்னுடைய லேண்ட் வந்து எதுக்குமே தேராதுன்னு நினைச்சவங்க, මාගේ ඉඩම කිසි දෙයකට ප්‍රයෝජනවත් වෙන්නේ නැහැ කියලා හිතපු අය. என்னுடைய லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் ஆஃப் கடல்ல நான் இருக்கேன், මම ලක්ෂ ගණන් දහස් ගණන් මුදල් ණය වෙලා ඉන්නවා. எனக்கு ஒரு ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் இருக்கு, මට පොඩි ඉඩමක් තියෙනවා. அது 1,00,000 ரூபாய்க்கு கூட தேராது. ලක්ෂයක්වත් වටින්නේ නැති ඉඩමක්. அது சுனாமி பாதிக்கப்பட்ட ஏரியாவில் இருக்குது. ඒක සුනාමියට යට ගිය තැනක තියෙන්නේ. யாரும் இந்த லேண்டை வாங்க மாட்டாங்க. කවුරුත් ඒ ඉඩම මිලදී ගන්නේ නැහැ. என்னுடைய இருக்கிற கடன் பெரிய கடனா இருக்கு. මගේ ණය ලොකු ණයක්. அப்படிப்பட்ட ஒரு சகோதரன், ඒ වගේ කියපු සහෝදරෙක් அவருடைய மனசாட்சி என்னவா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா, එයාගේ අර්ධ සාක්ෂිය මොන වගේ අර්ධ සාක්ෂියක්ද? பூகிற மனசாட்சி. කෑ ගසන්නා අර්ධ සාක්ෂිය. ஒரே கடன் பட்டுட்டேன், கடன் பட்டுட்டேன், கடன் பட்டுட்டேன், எனக்கு உதவி செஞ்சிருங்க, எனக்கு உதவி செஞ்சிருங்கிறதான ஒரு கதறுதல். ස්වාමිනී මම ණය වුණා, ණය බර වැඩි වුණා, මාව මේකේ මුදවන්න. அருமையானவர்களே, இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில் இரும்பு மிதக்கும். මේ වැනි අයගේ ජීවිතයේ ප්‍රේමාන්තනේ යකඩ පාවේ. ஏதோ ஒரு ஷிப்பிங் கம்பெனி මොනවාදෝ shipping company அந்த பக்கமா சீஷோருக்கு போகும் பொழுது ඒ පැත්තෙන් ගොඩ වෙන්න යන විට அவங்களுக்கு ஒரு பிளாட் தேவைப்படுது. ඒගොල්ලන්ට පොඩි ඉඩමක් අවශ්‍ය වෙනවා. அவர்களுடைய பிசினஸுக்கு கரெக்டா அந்த சீஷோர்ல இடம் தேவைப்படுது. ඒගොල්ලන්ගේ ව්‍යාපාරයට ඒ මූදු බෙරළේ ඒගොල්ලන්ට ඉඩමක් අවශ්‍ය වෙනවා. என்ன ஆச்சரியம் என்னவென்றால், පුදුම දෙය කියලා කියන්නේ அவருக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அவ்வளவு தொகையை கொடுத்து அந்த பிளாட்டை வாங்குறான். ඒ සහෝදරයා ණය වෙලා තියෙන ඒ අරි ගානම දීලා ඒගොල්ලෝ ඒ ඉඩම මිලදී ගන්නවා. அருமையானவர்களே, இப்படிதான் இரும்பு மிதக்கும். இப்படிதான் මේ ආකාරයටයි ප්‍රේමවන්තයනි යකඩ පාවෙන්නේ. யாருக்கு என்றால் கூவுகிற மனசாட்சி உடையவர்களுக்கு. මෙසේ සිදු වෙන්නේ කෑ ගන්නා වූ හෘද සාක්ෂි තියෙන අයට. நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்கணுமா? நம்ம வாழ்க்கையில අපේ ජීවිතයේ මෙවැනි ආස්කමක් සිදු විය යුතුද? நான் நீதிகேடு நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. අධර්මෂ්ඨකමෙන් වැළකීලා ජීවත් විය යුතුයි. எல்லாவற்றிலும் ஆண்டவரே நான் ரைச்சஸ் நான் விரும்புறேன். සියලු දේම මම ධර්මිෂ්ඨකම සොයා ගන්නවා. ஒரு காலத்துல நான் இப்படி பிழைச்சிருந்திருக்கலாம். කාලයක් මම මේ විදිහට ජීවත් වෙලා ඇති. நான் இன்னைக்கு இப்படி இருக்க விரும்புறேன் ஆண்டவரே. දැන් මම ධර්මිෂ්ඨ වෙන්න පිපාස எனக்கு වෙනවා. உதவி செய்யுங்க. මට උපකාර වෙන්න நிச்சயமா ස්වාමීනි. அவருடைய வாழ்க்கையில இரும்பு மிதக்கும் பிரியமானவர்கள். සැබවින්ම ඒ වගේ ආගේ ජීවිතයේ යකඩ පාවේ.